I am Tikashni. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பலகாரம் காரக்குழி பணியாரம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு, எண்ணெய், கடுகு, பெருங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வெங்காயம். இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய்லாம் நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பக்கத்தில் எண்ணெய் கடுகெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம இன்னும் நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி அப்புறம் பெருங்காயமும் இதிலே போட்டுக்கணும். இது நல்லா வதக்கிக்கிட்டு மாவோட எடுத்து வச்சிருந்த மாவோட நம்ம இது மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம குழி பணியாரத்து சுடுற கல்லை நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி கேஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த மாவில் போட்டு அந்த வெங்காயத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும் வதக்கி வச்சதை. இப்போ நம்ம எண்ணெயை எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெய் எடுத்து கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ட்ராப் விடணும். சூடு ஏறினோடனே தான் விடணும், அதுக்கு முன்னாடி விடக்கூடாது. மாவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஊற்றிக்கணும். குழியில் கல் காஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் ஊற்றி இப்போ மாவு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்போ ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதாவது மூடி போட்டு இந்த மாதிரி மூடி விட்டுறணும் வேகிற வரைக்கும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுட்டு வெந்ததுனால அதுக்கப்புறம் திருப்பி போட்டு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த பக்கமும் மறுபடியும் மூடிக்கணும். மூடி போட்டு இந்த மாதிரி வேக விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வேக விட்ட மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து பரிமாறலாம் எல்லாருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சட்னியில் நம்ம சாப்பிடும் போது இப்படி வேணும்னா சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்